ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கிட்ட இருக்க எல்லா பெட்ஸையும் காமிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ என்னென்னா, ஃபஸ்ட் எடுத்து நம்ம பிளாக் கலர் குட்டி வந்து ரெண்டுமே பொரிச்சிருச்சுங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து 2 குட்டி பொரிச்சிருக்கு. பட் ரொம்ப தாய்மை குணம் கொண்டது. ஸோ ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டாவது நம்ம வந்து சாம்பல கலர் குட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலர் இந்த டைம் ஃபஸ்ட் டைம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி தான். எதுனா இந்த சாம்பலினுடைய குட்டிங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி தாங்க. அதுக்கப்புறம் அந்த மூணாவது வந்து கருப்பு கலர் குட்டி வந்து, அதாவது வந்து செம்மி கலருக்கும் இந்த கருப்பிக்கும் வந்து ஒன்றா ப்ரீட் ஆனது. ஸோ அதுவுமே ரொம்ப ஹாப்பி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு இது பேரண்ட் வந்து எடுத்துருப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் இருக்குது. ஒரு பேர் தான் இருக்குது. சாரி, என்னென்னா ஃபேண்டல் பிஜின்ஸ் வந்து ஒரு பேர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஒரு சோகமானது ப்ளஸ் இழப்பானது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து என்ன ஆச்சுன்னா, ஸோ காக்டெயிலில் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க. மேபி தீபாவளி அன்றைக்கி அந்த அன்றைக்கி ரொம்ப எனக்கு சோகமான நாள். என்னாச்சுன்னு தெரியல. மேபி வந்து ஏதாவது வெடி சத்துங்கிட்ட பயந்து இறந்துருச்சு. நல்லா இருந்துட்டு இருந்த குருவி. ஸோ எனக்கு வந்து அப்படியே இறந்து கிடந்ததை பார்த்து ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அப்பையிலேருந்து என்கிட்ட வந்து ரொம்ப நான் விசில் அடித்தா நான் சும்மா ரொம்ப என்னை மிஸ் பண்ணதாட்டிருக்கேன் அந்த குருவி. நான் வந்தனவே அப்படி என்னை கத்திக்கிட்டு இங்கேயாருன்னு சொல்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. பட் வெடி சத்தமாக என்னென்னு தெரியல. பட் தீபாவளி அன்றைக்கி ஓகே, தீபாவளி அன்றைக்கி இறந்துச்சு. அது வந்து எதுனாலையும் அதெல்லாம் வந்து இது பண்ண வேணாம். ஓகே, ஏன்னா வந்து எல்லாருமே வந்து வெடிங்கிறது ஒரு நாளைக்கு தான் வெடிக்கிறாங்க. பட் நம்ம தான் வந்து சேஃபாக பேர்ட்ஸ் எல்லாம் பாதுகாத்துக்கணும். பட் சவுண்டு வந்து எப்படி பாதுகாக்கணும்னு தெரில. ஓகே, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து எவ்வளோ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ரொம்ப சேஃபாக வச்சுருந்தேன். நானுமே வந்து குளிருக்கும் இறந்துருச்சோம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் குளிருக்குலாம் இல்லைங்க. ஸோ அது மேபி ஏதாவது சத்தம் ரொம்ப எஃபெக்ட் ஆகி ஏதாவது இறந்துச்சுன்னு தெரியல. ஸோ அதுலேருந்து அந்த காக்டெயில் ரொம்ப பயந்துருக்கு. பட் என்னை கண்டால் கொஞ்சம் இதாக இருக்கும். நான் விசில் அடித்தா ரொம்ப இதாகுதுங்க. எல்லா பேர்ட்ஸுமே வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு. பட் அந்த தீபாவளி டைம்னால் ஸோ எல்லாமே வந்து கத்துதுங்க. நான் வந்து அப்போ வந்து லேட் நைட்டில் தான் வந்தேன் வீட்டுக்கு. அப்போ ரொம்ப கத்துச்சு லேட் நைட்டில். அப்போலாம் என்னை வந்து பார்த்து கத்துனதே இல்லை இது வரைக்குமே. பட் ரொம்ப எல்லா பேர்ட்ஸுமே கத்துது. இப்போ நான் வீடியோ எடுக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கத்திட்டு இருந்திருக்காது. பட் ஃபஸ்ட் டைமாக வந்து வீடியோ எடுக்கிறப்ப வந்து எல்லா பேர்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே கத்துது. ஸோ இது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஓகே, நம்ம தான் வந்து பாதுகாக்கணும். பேபி வந்து ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காக்டெயிலுக்கு ஒரு 2 பேர் கண்டிப்பாக வாங்கி விடலான்னு தான் இருக்குது. பட் ஓகே, இது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பட் இருந்தாலும் அது வந்து ரொம்ப நான் இது பண்ணி லக்கியஸ்ட் பேர். ஏன்னா வந்து என்னாலையும் வந்து ஒரு காக்டெயிலு ஒரு ஆஃப்ரிக்கன்லாம் வாங்க முடிஞ்சுன்னு நினச்ச பேர். ஓகே, அது மிஸ் ஆகி மணி எனக்கு ஒரு மேட்டர் இல்லைன்னா 2000 ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் அந்த காக்டெயில் மிஸ் பண்ணுறதே எனக்கு ரொம்ப இது. ஸோ இந்த ஃபின்ச்சஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து எனக்கு அப்டேட் ஆகிருக்குது நம்ம பேர்ட்ஸ் அண்ட் இதில். ஓகே, அப்டேட்லாம் இது பிஜின்ஸ்லாம் நல்லா க்ரோத் ஆகிருக்கு. பட் காக்டெயில் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங், தேங்க்யூ.